Hello everyone, in this video, 88 watts output of soundbar is best 4K QLED TV. World's first VU soundbar TV is launched. Our model is VU Vibe Series QLED 4K Google TV. Past month, 500 plus customers in the TV Amazon buy. In the TV Amazon link in the description box. You can buy it. In the TV, how many screen size is available? 43 inch, 50, 55, 65 inches. First display in Pakmati is a 4K QLED display, 60S refresh rate, IPS panel. This is STR10 plus STR10 HLG. We will see the TV video clarity. We will see 100% real colors output in the display. Brightness level 400 is dynamic black light control, AI picture engine, and 4K upscaling. In the 4K upscaling, we will see the TV low resolution videos. That is quality increase in 4K level. That is 4K upscaling. Next motion enhancement irukku indha motion enhancement epdi irukona nama normal tv la fast motion video racing videos la paakumbodhu details andha alukku clear ah irukadhu blur ah namari irukum indha vu tv la motion enhancement irukadhanal nama indha tv la fast motion video racing videos la paakumbodhu namukku details andhi clear ah irukum namukku accurate ah output indha display produce panum indha tv la blue light filter irukradhanal nama indha tv ah romba neram paathalum eye strain na endha or problem ah varadhu nama eye ki extra protection kadikum dimming வந்து create பண்ணிருக்காங்க இந்த dimming வந்து எப்படி இருக்கும்னா black color dark black color show பண்ணோம் white color dark white color show பண்ணோம் இதனால contrast ratio அதிகமாகும் போது நமக்கு excellent ஆன picture quality கிடைக்கும் next important specs sounds பத்தி பார்க்கலாம் இந்த TV ல 88 watts output க்கான integrated soundbar voice clarity soundbars வந்து கொடுத்திருக்காங்க Dolby audio இருக்கிறதுனால நமக்கு professional ஆன theater sounds இந்த soundbars ல இருந்து கிடைக்கும் surround sounds எல்லாமே சூப்பரா இருக்கும் sounds ல 5 mode இருக்கு cinema sound only night Dolby audio pure surround Design பத்தி பாக்கும்போது இதுல bezel-less design இருக்கறனால நமக்கு full view experience எல்லாமே சூப்பரா இருக்கும். Next cinema mode option கொடுத்திருக்காங்க. இந்த cinema mode option நீங்க ஆன் பண்ணிட்டு நீங்க இந்த TV-ல movies-லாம் பாக்கும்போது உங்களுக்கு ஒரு theater experience கிடைக்கும். Cricket mode கொடுத்திருக்காங்க. நீங்க cricket mode-ல இந்த TV-ல cricket matches-லாம் பாக்கும்போது இப்ப batsman ultra edge-ல out ஆறாருனா அந்த ultra edge sound கூட உங்களுக்கு clear-ஆ கேட்கும். இந்த cricket mode option நீங்க ஆன் பண்ணிட்டு நீங்க matches-லாம் பாக்கும்போது உங்களுக்கு full enjoyment கிடைக்கும். Performance size பாக்கும்போது இதுல quad core AI processor 2GB RAM 16GB ROM Mali G31 MP3 GPU Google TV operating system இருக்கறதனால நம்ம இந்த TV-ய ஹேண்டில் பண்றதுக்கு ரொம்பவே யூசர் ஃப்ரெண்ட்லியாவும் ஃபாஸ்டாவும் இருக்கும். இந்த TV-ல இன்பில்ட் என்ன OTT apps இருக்குன்னா YouTube Music, Netflix, Amazon Prime Video, Jio Cinema, Sony Live, Sunnest, Hotstar இதெல்லாம்மே நீங்க ஹோம் பேஜ்ல இருந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். அடிஷனலா நீங்க Spotify-யும் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த TV-ல கனெக்டிவிட்டிக்காக என்ன போர்ட்ஸ்லாம் இருக்குன்னா HDMI, USB, Ethernet, AV, RF, SPDIF, headphone jack, mini YP, BPR Blu-ray player game console நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாம் EARC இருக்கறதனால உங்களுக்கு ஒரு enhanced premium audio quality வந்து கிடைக்கும் இந்த TV-ல நீங்க set box dish TV cable connection Amazon Fire TV stick-ல நீங்க கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் wireless connectivity-க்காக இதுல dual band wifi support 2.4 GHz 5 GHz ரெண்டுமே support ஆகும் bluetooth support இருக்கு இந்த மாடல்ல அடிஷனலா வேற என்ன features இருக்கு chromecast இருக்கறதனால நீங்க உங்க மொபைல் screen-ஐ TV-ல ஈஸியா நீங்க ஷேர் பண்ணலாம் Voice control, Google Assistant 178 degree wide viewing angle. In the TV, you can fix the place 178 degree angle. You can see the TV visuals clear. If you use the TV in normal usage, you can use the game. This is game mode ALLM, auto low latency mode. You can play any language. In the TV, you can play gaming. You can get the best experience. Installation பத்தி பார்க்கலாம் இந்த டிவியை நீங்க டேபிள் மவுண்ட் பண்ண முடியும் வால் மவுண்ட் பண்ண முடியும் நீங்க அமேசான்ல இந்த டிவி வாங்கின பிறகு வியூல இருந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டெக்னீஷியன் உங்க வீட்டுக்கு வந்து டிவி இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க கஸ்டமர் சப்போர்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஆட் பண்ணிடுறேன் வாரண்டி பத்தி பார்க்கலாம் வியு இந்த ப்ராடக்ட்க்கு 1 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க இந்த வியு டிவியில இருக்க எல்லா ஃபீச்சர்ஸையும் பார்த்துரும் ஓவராலா இந்த வியு டிவி வேல்யூ ஃபார் மணி ஒர்த்தான ப்ராடக்ட் வியு டிவியில இருக்கிற ஹைலைட்ஸ் பிக்சர் குவாலிட்டியும் சவுண்ட் குவாலிட்டியும் தான் நீங்க மத்த டிவியில ஃபுல் சவுண்ட் வச்சுட்டு டிவி மேல நீங்க கை வச்சுனா டிவி வந்து மைல்டா வைப்ரேட் ஆகிற மாதிரி இருக்கும் பட் இந்த வியு டிவியில நீங்க சவுண்ட் ஃபுல்லா வச்சுட்டு நீங்க டிவி மேல கை வச்சாலும் டிவி வந்து வைப்ரேட்டே ஆகாது இதுல இருக்க சவுண்ட் பாஸ் பாத்தீங்கன்னா வைப்ரேட் ஆகாத மாதிரி பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க நீங்க மற்ற டிவில ஃபுல் சவுண்ட்ஸ் வச்சு டிவி பார்க்கும்போது அந்த வாய்ஸோட கிளாரிட்டி வந்து கம்மியாயிடும் பட் இந்த வியு டிவில நீங்க ஃபுல் சவுண்ட் வச்சு டிவி பார்த்தாலும் உங்களுக்கு வாய்ஸ்லாம் நல்லா கிளியரா கேட்கும் உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியரான ஆடியோஸ் இந்த சவுண்ட் பாஸ்ல இருந்து கிடைக்கும் நீங்க வியூல இருந்து வாங்குற ப்ராடக்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும் அந்த ப்ராடக்டோட லைஃப் ஸ்பான் அதிகமா இருக்கும் VU இந்தியாவில் கஸ்டமருக்கு நல்ல சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க இவங்க ஒரு நம்பிக்கையான பிராண்ட் என்றதுனால இவங்களுடைய டிவி நீங்கள் தாராளமாக வாங்கலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்த டிவி அமேசான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது நீங்கள் வாங்கிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்